ஆ என்னாச்சு இந்த புலிக்குட்டிக்கு? வாடா நண்பா. அப்பா இந்த புலிக்குட்டி வீட்டுக்கிட்டு போலாம்பா. சரிப்பா நண்பா. மருந்து வச்சு கட்டு போட்டிருக்கேன், சரி ஆயிடும். வந்து பால் கொஞ்சம் குடி. யாரா புலிக்குட்டி வளர்க்குறீங்க? அங்கிள் நான் தான் அங்கிள். அவனுக்கு அடிபட்டுச்சு, கட்டு போட்டு வச்சிருக்கேன். நண்பா தூங்கலாமா? டே செல்லக்குட்டி, நீங்க தான் இருக்கேடா. ஆ 2 டைகர் வரான், ஓடுங்கடா. அம்மா, அப்பா, காலில் அடிபட்டுச்சா? குட்டி புள்ளதான் சரி பண்ணா. டேய் எவன்டா ஊர்ல? நாங்க வந்துட்டோம்டா. ஓ அப்பா, நம்ம ஊர்ல நிறைய ஓநாய்கள் வந்து சண்டை போடுதுப்பா. டேய் என் நண்ப ஊர்லயே வந்து சண்டை போடுறீங்களா? ஓடுங்கடா ஓநாய் பசங்களா, செத்த பசங்களா. ரொம்ப தேங்க்ஸ் நண்பா. ஓகேடா.